ராம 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 ஹரி ஓம். நமஸ்காரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண போது இது நாம பார்க்க போறது 2வது அத்தியாயம். நாம தொடங்குவோம் இந்த அத்தியாயத்தை. ஹரே கிருஷ்ணா. 2வது அத்தியாயம் பகவத்கீதையில் சுருக்கம், அதாவது கீதையோட சாராம்சம் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. நாம நேற்று 3 பதம் வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு 4வது பதத்துல நாம தொடங்குவோம். அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ராதா கோவிந்தா தேசிய கிருஷ்ணா சைதன்ய நித்யானந்த ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரி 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 ராம ராம ராம். ஒரு சின்ன, அதாவது நேற்று நம்ம பார்த்ததுல வந்து நெருக்கடியை சமாளிக்கிறதுக்கு நம்ம 1வது ஸ்லோகத்துல இருந்து 10வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். ஏன்னா அதோட முதல் அத்தியாயத்தோட அந்த பிரதிபலிப்பு தான் நம்ம இந்த அத்தியாயத்துல இந்த பதம், அதாவது 1ல இருந்து 10 பதம் வரைக்கும். இந்த 10 பதம் வரைக்கும் அர்ஜுனனை பத்தி தான் சொல்றது. இங்க பகவானும் 2 இடத்துல பேசுறார். இதுக்கப்புறம் திருப்பும் அர்ஜுனன் வந்து திருப்பும் அந்த பழைய பிரச்சனைக்கு போயிடார். அது என்னன்றத விரிவா நம்ம பார்ப்போம். 11ல இருந்து பாத்தீங்கன்னா 30 என் உண்மையான அடையாளம், அதாவது நாம யாரு எதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்றது சாங்கி சத்து மூலியமாக நாம வந்து ஆத்ம தத்துவத்தை நம்ம புரிஞ்சு போறோம். அதுக்கப்புறம் 2 கடமைகள் 39 53 வரைக்கும் பார்க்க போறோம். 2 கடமைகள் போது ஆன்மீகமா இல்ல பௌத்திகமா அப்படின்னு, ஆன்மீகம் பௌத்திகம் 2மே வேணும் அப்படின்ற மாதிரி நாம இதை படிக்க போறோம். அதுவும் பாத்தீங்கன்னா சாங்கி தத்துவம் மூலியமா தான் பார்க்க போறோம். வர்ணாச தர்மத்தையும் அதை பார்க்கலாம். நிறுத்த சந்தோஷம் 54ல இருந்து 22வது படம் வரைக்கும் பார்ப்போம். 5 விதமான செயல்பாடு: இரக்கம், இன்பமே, பாவத்தில், குடும்ப பாரம்பரியம், நிர்மலம், அதை சார்ந்ததை நம்ம பார்க்க போறோம். அது வந்து 11வது பாதத்துல இருந்தா பகவான் ரொம்ப அழகா விரிவா நம்ம கொடுக்க போறார். இப்போ வந்து பாத்தீங்கன்னா 4வது பாதத்துல வந்து நம்ம படிக்க வேண்டியது, பார்க்க வேண்டியது. பார்ப்போமா? 4, 5, 6 இந்த 3மே வந்து பாத்தீங்கன்னா இப்ப 2 ஸ்லோகத்துல பகவான் பேசினார் இல்லைங்களா? 2 ஸ்லோகத்துல பகவான் பேசினார். இப்ப வந்து அர்ஜுனன் வந்து அதுக்கு பதில் கொடுக்குறார். அவரு ஒரு கொஸ்டினா கேட்கிறார். இந்த ஸ்லோகம் யாராவது படிக்கிறீங்களா? 4வது ஸ்லோகம். நானே படிக்கிறேன். அர்ஜுனன் கூறினான். என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, எதிரி சொல்பவரே, மது என்னும் அரக்கனை அழித்தவரே, பகவான இங்க வர்ணிக்கிறார் அர்ஜுன். அதாவது எதிரிகளை கொள்பவரே, அதே மாதிரி மது என்னும் அரசனை அழித்தவர், அதுதான் மதுசூதனன் அப்படின்னு நம்ம சொல்றது. இப்போ ஒரு திலகம் நம்ம கீழே விடும்போது 12 திலகம் நம்ம உடம்பு வைக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு திலகத்துக்கு ஒரு பேரு இல்ல, அது மாதிரி மதுசூதனன் ஒரு திலகத்துக்கு பேரு இருக்கு. அது மாதிரி முக்கியமானது. அப்ப மது என்ற அரசனை அழித்தவர் அப்படின்றாரு. எனது பூஜைக்கு உரியவர்களான பீஷ்மர், துரோணர் போரில் எவ்வாறு என்னால் எதிர்த்து தாக்க முடியும் அப்படின்னு தெரிவிக்கிறார் பகவான். அர்ஜுனன் என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி எண்ணங்கள் ஒண்ணு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத 3 இதை சொன்னார். ஆனா திரும்பவும் பாத்தீங்கன்னா அதே இடத்துல அவன் நிற்கிறான். நம்ம 10 அத்தியாயத்துல நம்ம என்ன மாதிரி பார்த்தோமோ, அந்த 28ல இருந்து 46வது பதம் வரைக்கும் என்ன பார்த்தோமோ அதே திருச்சிதான் நீங்க வந்து நிற்கிறார். ஆனா பகவான் இன்னும் வந்து அவருக்கு சாந்தி தத்துவத்தையும் ஆத்ம தத்துவத்தையும் இன்னும் விளக்கல. இருந்தாலும் திரும்ப வந்து அதே ஸ்டேஜிலே வந்து திரும்ப நிற்கிறார். இப்ப அதே 5வது பாட்டிலையும் பாருங்க. அதாவது மகாத்மாக்களான எனவே ஆச்சாரியங்களான வாழ்வை அழித்து நான் வாழ்வதை விட நீ உலகில் பிச்சை எடுத்து வாழ்வதே மேல். அதாவது உலக லாபங்கள் விரும்பிய போதும் அவர்கள் பெரியவர்களே, அவர்கள் கொல்லப்பட்டால் நாம் அனுபவிப்பை அனைத்தையுமே ரத்தகரை பண்ணியிருப்போம் அப்படின்ற நல்ல மனசு, இலக்கண மனசுதான், தப்பு இல்லை, இலக்கண மனசு. ஆனா அந்த மாதிரி மனசுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வேதங்களை நம்ம கொடுக்கணும். இப்போ கூட பாத்தீங்கன்னா நம்ம வீட்லயோ நம்ம சமுதாயத்திலயோ பக்கத்து வீட்லயோ யாராவது ஒருத்தர் அந்த வேதத்தை படிச்சிருக்க மாட்டாங்க, உணர்ந்திருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய எண்ணங்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சாந்தமா இருப்பாங்க, அமைதியா போவாங்க, எதுவுமே வந்து கண்ணீர்னு பேச மாட்டாங்க, ரொம்ப இதா இருப்பாங்க. ஆனா அவங்க வேதம் படிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஆத்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா சாதாரண வந்து ஏதாவது பிரச்சனை வந்தோம்னா அப்படியே டவுன் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆத்மாக்கள்ல நம்ம வந்து
அந்த நம்ம வந்து இந்த வேதங்களுடைய சாராம்சத்தை நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா அவங்க அது மாதிரி ஆத்மாக்கள் வந்து அவ்வளவு இயல்பா வந்து இருக்க மாட்டாங்க. எந்த ஆத்மாவும் இயல்பா இருக்க மாட்டாங்க. எல்லாரும் வந்து கோவப்படுவாங்க, விரும்புது தமிழர்கள் பிரச்சனை பேசுவாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. சிலர் அதுக்கு காது விசேஷிக்க மாட்டாங்க. தன்னுடைய திறனை வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு என்ன பண்ணணும், மனைவிக்கு என்ன பண்ணணும், கணவனுக்கு என்ன பண்ணணும், அந்த மாதிரி சாந்தமா போட்டுருவாங்க. ஸோ அந்த இயல்பு தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு துரியோதனன் இருக்கு. இதுல அர்ஜுனன் தவறா சொல்லிட்டேன், அர்ஜுனன் இருக்கு. அவன் என்ன சொல்றாங்க, எழுத்தாப்புல வந்து ஆச்சாரியங்களா இருக்காங்க, என் தாத்தாவா இருக்கிறார், சொந்த பந்தங்கள்லாம் இருக்கு. அவங்களாம் அழுத்திட்ட பிறகு அந்த ரத்த கதை படிச்ச பிறகு நான் விதத்தை இன்பம் இருக்க முடியும் அப்படின்றத திரும்பவும் இந்த இடத்துல வந்து இந்த பதம் மூலியமா அவர் சொல்ல வர்றார். 6வது பதம் பாருங்க, இன்னும் வித்தியாசமா சொல்றாரு பாருங்க. அவர்களை நாம் வெல்வதா, அவர்களால் வெல்லப்படுவதா, நாம அவர்கள் ஜெயிக்கணுமா இல்ல அவங்க நம்ம ஜெயிக்கணும், எது சிறந்தது என்று நாம் அறியும் என்றார். அப்ப யாரை கொன்றால் நாம் வாழ விரும்ப மாட்டோமோ அந்த திருதராஷ்டிர மகன்கள் இப்போது நம் போர்க்களத்தில் இருக்கின்றனர். இது என்ன சொல்றாருன்னா, அவர் தான் அறியாமல் இருக்கிறார். யாரு? அர்ஜுன் தான் அறியாமல் இருக்கிறார். இங்க பகவானை கூட சேர்த்துக்கிறார். நாம் அறியோம்ங்கிறார். பகவான் ஆதி அந்தம். அந்த அளவுக்கு அவரு மாயத்துல இருக்கார். அந்த அளவுக்கு பற்றோட போனதுனால அந்த மாயத்துல கற்றுண்டு இருக்கிறார். சரிங்களா? இப்போ அந்த எதுக்கு நான் சொல்லணும், எதுக்கு அவங்கள நம்ம வந்து சண்டை போடணும், இந்த மாதிரி விஷயங்களே அவர் திரும்ப திரும்பவும் 6வது பதம் வரைக்கும் அவர் சொல்லு. ஸோ நாம இதனால இந்த 3 பதத்தில் நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நம்ம வந்து அர்ஜுனை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? லெவல் 1லயே படிச்சிருக்கிறோம். லெவல் 2லயே நம்ம ஒரு அளவுக்கு முதல் அத்தியாயத்திலேயே விரும்பி படித்தோம். என்ன பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு நரநாராயணா இருந்தவங்க, 2 ஜென்ம உயிருடன் ஒரு உயிரா இருந்தவங்க. 2வது வந்து பாத்தீங்கன்னா, ஐயன் சிவபெருமான் கிட்டே போய் அவரு அந்த ஒரு காண்டிகிட்ட வாங்கிட்டு வந்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு பலசாலி, நல்ல திறமசாலி, சாதுரியமா பேசுறவரு, நல்ல பக்குவமா நடந்துக்கிறவரு. அவரு இந்த மாதிரி போறாருன்னா அப்ப காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த பற்று தான், மோகம் தான். ஏன்னா மோகம் வந்து பற்று வந்து இருக்கலாம், அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா மோகமாயிடுச்சு. மோகமானவனா என்ன அவங்க காமமா மாறும். சரிங்களா? அவ பிரச்சனை தான் வரும். ஸோ இதுதான் இங்க வந்து அர்ஜுனோட மனநிலையா இருக்கு. தனிப்பட்ட தொழில்முறை உறவு பிரச்சனைகள் அர்ஜுனுக்கு இவை எல்லாம் பிரச்சனையாகவே தெரியுது. இப்ப இதே வந்து பாத்தீங்கன்னா, பகவானுக்கும் அர்ஜுனுக்கும் உள்ள தொடர்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, உறவினரா இருந்தாங்க, நண்பரா இருந்தாங்க. இப்போ நண்பர் உறவினர் அந்த ஸ்தானத்துல இருக்கும்போது என்ன இருக்கும்? பரஸ்பரம், என் குடும்பம் நல்லா இருக்காங்களா, என் குடும்பம் நல்லா இருக்கீங்களா, என் நாட்டுல இந்த பிரச்சனை இருக்கு, உங்க நாட்டுல இந்த பிரச்சனை இருக்கா, இப்படி பேசிப்பாங்க. இதுதான் அந்த உறவு முறை இருக்கும் இல்லைங்களா? நண்பர்னும் போது வேற மாதிரி அந்த நண்பர்கள் என்ன பேசுவாங்களோ அந்த வகையில பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல அர்ஜுனோட மனநிலை எப்படி பாருங்க. அந்த பந்தப்பட்ட வாழ்க்கையில போய் அந்த பற்றோட இருந்ததுனால எழுத்தாப்புல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா விரோதியா தெரியல அவருக்கு. ஆக்சுவலா விரோதி அவங்க. இப்போ பீஷ்மர் வந்து பாத்தீங்கன்னா விரோதி இல்லை, ஆனா விரோதி இருக்கிற இடத்துல இருக்கிறார். அதே மாதிரி துரியோதன அவனை கொல்லுன்னு சொன்னா கொல்லுவாரு, ஆனா சொல்ல மாட்டார், முயற்சி பண்ண பார்ப்பார். அதனால அவனை சொல்றேன்னா இல்லையோ அவங்க சார்ந்திருக்கவங்கள ஒரு நேரம் ஒரு நேரம் கொள்ளுவார். ஏன்னா அவரும் வந்து அந்த இடத்துல இருக்கிறதுனால. அதே மாதிரி துரோணாச்சாரியார் பாத்தீங்கன்னா அவனு பையனுக்காக அவருடைய அசோத்தாமனுக்காக என்ன வேணா செய்வாரு, அந்த நிலையில உள்ளவங்க இல்லைங்களா? அப்ப துரியோதனை வந்து அசோத்தாமனை வந்து அவங்க அப்பாவை சொல்லி கொல்றாங்க, அவங்க அப்பா கொல்ல ஆரம்பிச்சிருவார். துரோணாச்சாரியர் எழுத்தாப்புல சண்டை செய்ய ஆரம்பிச்சார். இதுக்கு சொல்ல வர்றது பாத்தீங்கன்னா, அந்த எழுத்தாப்புல இருக்க எல்லாருமே பிரச்சனைக்குள்ளே உள்ளவங்க தான் இருக்கிறாங்க. ஆனா அர்ஜுனனுக்கு பாத்தீங்கன்னா அந்த அந்த மாதிரி ஆட்களை வந்து என்ன பாக்குறாருன்னா உடலால பார்த்துட்டு. நம்ம கூட பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போ நான் ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒரு அப்பாவும் பிள்ளைங்க சேர்ந்து ஒரு பிசினஸ் பண்றாங்க. அப்பா வந்து நல்ல தொழில் நல்ல சிறப்பா பண்ணிட்டு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளு. ஒரு 50 40 30 40 வருஷமா அந்த ஃபீல்ட்ல இருக்கிறாரு. அவரு நல்ல பிசினஸ் பண்ணுவாரு. பையன் கிட்ட அந்த பிசினஸ் ஒப்படைக்கிறார். ஒப்படைச்ச உடனே பையன் என்ன பண்றாரு,
அப்பாவுடைய பிசினஸ் தான்னு சொல்லிட்டு அவரும் நம்ம அலட்சியமா அவர் 1-2 சின்ன தப்புகள் எல்லாம் பண்றாரு. அப்புறம் என்ன ஆகும்னா அப்படியே படிப்படியா போய் பிசினஸ் படுத்து தெரிய வராது சரிங்களா. அப்ப அந்த ப்ராப்ளம் வருது. அப்போ அந்த இடத்துல தொழில் ரீதியாகவும் பாத்தீங்கன்னா மகனுக்கு ப்ராப்ளம் இருக்கு. ஆனா அதே தந்தையார் என்ன பண்றாரு, அவருடைய கடமை முடிஞ்சுன்னு சொல்லிட்டு அவர் பாடு விட்டுட்டு அவர் பாடு கடன் போறாரு. இங்க என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த தொழில் தர்மம் அவருக்கு தெரியல, பையனுக்கு தெரியல. அத ஒரு தந்தையாருக்கு இந்த ஸ்தானத்துல இருந்து அவர் சொல்லி கொடுக்கல. சொல்லி கொடுத்துருக்கணும். சொல்லி கொடுத்தாருன்னா அது கூடவே இருந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கூடவே இருந்து பையன் எப்படி வேலை செய்யறான், என்ன மாதிரி தொழில் பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு அவர் சொல்லி கொடுத்துருக்கணும். அதையும் சொல்லாம அவர் பாட்டு துறவரம் போயிட்டார். துறவரம் போல ஒதுங்கி நின்றார். இது மாதிரி விஷயங்கள் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல அர்ஜுனுக்கு அந்த மனநிலை வந்துட்டார். குழப்பமா இருக்கிறார் அர்ஜுனன். ஒரு அத்தியாயத்துல இருந்து பாத்தீங்கன்னா அதே குழப்பத்திலேயே இருக்கிறார். அப்ப வாழ்க்கையில இதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும், குடும்பத்துல பிரச்சனைகள் வரும். அப்ப நம்ம அது ஒழுங்காக நம்ம தீர்வு எடுக்கவும் முடியாது, நம்மளால தீர்மானம் எடுக்கவும் முடியாது குழப்பத்துல இருக்கும்போது. இது நல்லதா இது சரியான்னு சொல்லிட்டு அந்த பகுத்து பார்க்கிற அந்த எண்ணங்கள் நமக்கு வராது. ஏன்னா நம்ம குழப்பத்தில் இருப்போம் ஆல்ரெடி. ஆனா அந்த தான் இருக்காரு. அதோட நினைவாலதான் பாத்தீங்கன்னா இந்த பிரதிபலிப்பு அவர் இந்த 4, 5, 6 இந்த 3 ஸ்லோகத்திலையும் பாத்தீங்கன்னா அதைதான் புரிஞ்சுக்கிறார். திரும்ப தன்னுடைய கடமையை அவர் பார்த்துட்டார். இப்ப இந்த 7வது பாட்டுல பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறார். என்ன மாதிரி சரணாகதி அடைகிறார் பாருங்க. இப்பொழுது என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்பு எல்லாம் இழந்து விட்டேன். இந்த நிலை எனக்கு எது நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது என்னிடம் சரணடைந்து அருகூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீர்கள். இப்ப பகவான் கிட்ட இது சரணாகதி தன்மைதான். இது சரணாகதி தன்மைதான். அர்ஜுனுக்கு ரொம்ப குழம்பி போயிருக்கிறார் இல்லைங்களா. குழம்பி போறதுனால பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சு இப்ப பகவான் கிட்ட கேட்க ஆரம்பித்தார். இப்ப உறவு முறை மாற்றம் ஏற்படும். நல்ல உறவு முறை இருந்தது. இப்ப சகோதரராக இருந்தாங்க, உறவினராக இருந்தாங்க, நண்பராக இருந்தாங்க. இப்போ குரு சீடன் அப்படிங்கிற தன்மையில வந்தாரு. இது நமக்கும் அதே கதிதான். நமக்கு கூட பாத்தீங்கன்னா நிறைய தொழில் ரீதியாகவும் அப்புறம் பாத்தீங்கன்னா குடும்ப ரீதியாகவும் சமுதாய ரீதியாகவும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். வராம இருக்காது. நமக்கு பிரச்சனை வரும். அப்ப அந்த பிரச்சனைகள் இருக்கும்போது நாம தீர்மானம் எடுக்கிறோம்னா கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். அப்போ அந்த தொழில் ரீதியா இருக்கும்போது நம்மளோட சீனியர் யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட நாம கன்சல்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, என்ன சொல்லிட்டீங்கன்னா அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா. அந்த மாதிரி இப்போ வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும்போது நம்மளோட தந்தையா இருக்காங்க, தாயா இருக்கிறாங்க, நம்மளோட தாத்தா பாட்டி இருப்பாங்க, நம்மளோட அறிஞர்கள் ஒரு முடிஞ்சவர்கள் இருப்பாங்க, விஷயம் தெரிஞ்சவங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். இது மாதிரி இப்போ அந்த எந்த சார்ந்து இருக்கோமோ அதுல குழப்பம் அடையும் போது கண்டிப்பா அதன் பிரிவுகளை கேட்கணும். இப்ப ஆன்மீகத்துல நாம ஞானம் அடையணும்னா கண்டிப்பா நாம குருமார்கிட்ட கண்டிப்பா கேட்கணும் சரிங்களா. இந்த குருமார்கிட்ட கேட்டு சொல்லி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி இந்த இடத்துல அர்ஜுன ரொம்ப அழகா தீர்மானம் பகவான்கிட்ட கருணாகதி அடைந்து தன் யாருன்றது இப்போ உணர்ந்துட்டு நாம குழப்பத்துல இருக்கோன்றத இப்ப பகவான் கிட்ட முறையிட ஆரம்பிச்சு. அப்போ இப்போ அந்த முறையிடும் போது அவர் பகவான் ஞானத்தை கொடுக்க போறார். இந்த ஞானத்தினால நமக்கு இந்த படம் பார்க்கணுமே. இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு மரம் தெரியுது. இப்ப அர்ஜுனுக்கு பகவான் அந்த ஞானத்தை கொடுத்த பேர் பாத்தீங்கன்னா இந்த மரத்துல உள்ள கிளியை அந்த பறவை எது ஒண்ணுது அதை கூட கண்டுபிடிக்க முடியும் இந்த ஞானத்தினால. அதே பௌதிகத்துல இருக்கும்போது அந்த குழப்பத்துல இருக்கும்போது அந்த மரமே தெரியாது. நம்ம அந்த மரத்துல உள்ள பறவை எங்க பாக்குறது, பறவை என்ன செய்வதோ தெரியாது இல்லைங்களா. அப்ப நாம தெளிவா அடையணும்னா நமக்கு ஒரு குரு தேவை. நமக்கு பெரியவங்க இருக்கிறாங்க, நமக்கு மேல் அதிகாரி இருக்கிறாங்க, அவங்க கிட்ட நாம முறையிடுறது ரொம்ப உத்தமமான செயல்கள், அதி உத்தமமான செயல்கள். அப்ப இந்த இடத்துல அர்ஜுனா பாத்தீங்கன்னா கருமித்தன்மையா இருக்கான். கருமித்தனமா பலகீனம் அடைஞ்சிருக்கிறான், குழப்பம் இருக்கு, கருணாகரி தன்மையில இருக்கு.
அப்ப அறநெறிகள் தர்மம் மற்றும் நீதி நியாய கோட்பாடுகள் நியாயத்தை அடிப்படையாக கொண்ட பல கருத்தங்களை முன்வைத்து பிறகும் அர்ஜுனன் குழந்தை. ஆனா பகவான் வந்து இந்த அத்தியாயத்திலே அழகா சொன்னார் பகவான், இது உனக்கு தகுதி அல்ல, உனக்கு இது தகுதி அல்ல. அது திரும்பவும் வந்து என்ன பண்றான், 4, 5, 6ல திரும்ப திரும்ப தர்க்கம் பண்றான். அவங்க கொண்டுட்டா அந்த ரத்த கரையோட குறைஞ்சு நாம வந்து இன்பமா இருக்க முடியாது, சுகத்தை அது ராஜ்யம் இருக்க முடியாது அப்படின்னு திரும்ப திரும்ப அதுதான் சொல்லுது இல்லைங்களா? அப்ப இந்த இடத்துல கருணாகரி தன்மை வந்து பாத்தீங்கன்னா எப்படிப்பட்டதுன்னா, கிருஷ்ணரிடம் அடைக்கலம் கொள்வது ஒன்றுதான் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் செல்வதற்கான ஒரே வழி. அர்ஜுனன் வந்து இந்த இடத்துல வந்து தப்பு செய்யல, அது அவர் மனசாலையும் உடலாலையும் தான் இருக்காரு இருந்து நினைச்சாரு தவிர ஆத்ம ரூபத்துல ஒண்ணு நினைக்கல. ஒண்ணு அவர் ஆத்ம ரூபத்துல நினைக்க ஆரம்பிச்சாருன்னா இந்த மாதிரி நினைக்க மாட்டார், வேற மாதிரி நினைப்பார். ஆனா அது மனதாலையும் உடலாலையும் நினைச்சாரு. அப்ப இந்த தவறு செய்யல அவரு, ஆனா நினைச்சாரு தவிர தவறு செய்யல. ஆனா கரெக்டான இடத்துல வந்து பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்கிறார். இல்லைன்னா இந்த குழப்பம் வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஆங்கில போகும், வேற மாதிரி ஆங்கில போகும், பிரச்சனை எல்லாம் போய் கொண்டு போய் விடும் அவர். இப்ப ஒண்ணு நான் வாரே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அந்த இடத்துல இல்லைன்னு வச்சுக்கல, அப்ப என்ன பண்ணுவாங்க, குழப்பம் அடைஞ்சு போய் வந்து சரணாகதி அடைவான் யாருக்கிட்ட, விடியோகிட்ட. இல்லைன்னா ஃபேமிலி செய்ய நான் சண்டையை பட மாட்டேன்னு சொல்லிட்டு போய் நேரா போய் அரண்மனையில உட்காந்துப்பான். அப்போ பிரச்சனை தான் போகும், வேற மாதிரி தான் போயிடும் இல்லைங்களா? இந்த இடத்துல வந்து குழப்பங்கள் வரக்கூடாதுன்னா ஒரு இடத்துல நம்ம சரணாகதி அடைஞ்சு நாம அது தீர்வு காண்றதுதான் ரொம்ப சிறப்பானது. இந்த இடத்துல அர்ஜுனன் வந்து ரொம்ப அழகா இருக்கிறது. ஏன் அந்த உறுதித்தன்மை இல்லை, அதான் பகவான் கிட்ட சரணாகதி தான் நிறுத்தது. 28வது பதத்துல இருந்து 46 பதம் இந்த அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா 3, 4, 5, 6 முதல் பதத்திலையும் பாத்தீங்கன்னா ரஞ்சீவன் பேசினார். 2வது பதத்துல பாத்தீங்கன்னா குழப்பம் இருந்தது. பகவான் 3வது பதத்துல திட்டினார். அவன் திட்டிட்டு அப்போ அவன் என்ன அது பண்ணா, அந்த 3, 4, 5 அந்த 4, 5, 6 ஸ்லோகத்துல அந்த 3 ஸ்லோகத்திலையும் திரும்பவும் பழைய நினைவுகள். அப்போ வந்து அவன் வந்து நான் உறுதி இல்லாமல் இருக்கிறான், அவனுடைய கரெக்டான இது இல்லை. அதுதான் பகவான் கிட்ட சரணாகதி அடைகிறான். அப்ப கடமையை மறந்துடுறான். கடமையை பின்பற்றுவதா அல்லது வேண்டாமா, எது சிறந்து எது வெல்வது என்று தோற்பது என்றது அந்த உறுதித்தன்மை இல்லை, குறிக்கோள் இல்லை. நமக்கு தான் குறிக்கோள், நம்ம வந்து வார் பண்ணியே ஆகணும் அப்படின்னு உறுதித்தன்மை இல்லை. இல்ல வார் வேண்டாம், அதுக்கும் உறுதி இல்லை. வார் வேணான்னு சொல்லல, அதே மாதிரி சண்டை போடணும்னு சொல்லல, ஒரு குழப்பத்துல நின்று இருக்காரு. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது தன்னோட கடமையை தெரிவர மறந்துடுறாரு. அதே மாதிரி இது எது சிறந்தது எது வெல்வதா எது சரியா வரும்ன்ற அதையும் ஒரு கணிக்க முடியல அவரால். இப்ப நமக்கு வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இதே பிரச்சனை நமக்கு எல்லாருக்குமே வரும். பிரச்சனைன்னு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து இது சரியா இது சரியா இருக்குமா, இது தவறா இருக்குமா, இது செய்யலாமா, இதை செய்யக்கூடாதா அப்படின்றது குழப்பம் கண்டிப்பா இருக்கு. அப்ப நம்ம தாய் தந்தைங்க நம்மளோட பெரியவங்க மூத்தவங்க சேர்த்து அது அந்த விளக்கத்தை கேட்டு நம்ம செய்யறது ரொம்ப அதிகமா. இல்லைன்னா கம்மி 10 ஒரு ஆச்சாரிய ஒரு சொல்லி கொடுத்தாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, தொழில் ரீதியால எனக்கு ஒரு பிரச்சனை வந்தது. அது வந்து வடபழனி கோவில்ல ஒரு சித்தர் ஒருத்தருக்கிறார், பின்னாடி கோவில் பின்னாடி. நான் சின்ன வயசுல இருந்து அந்த கோவிலுக்கு போவேன். எங்க வீடு அப்ப நகர் தான். அந்த சித்தர் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட நான் ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்க்கும் போதுதான், ஆர்பார்ல வேலை பார்க்கும் போதுதான் அப்போ வந்து ஒரு பிரச்சனை. அப்ப நான் கேட்டேன் அது மாதிரி குழப்பமா இருக்கு இந்த இல்லைன்னா. ஒன்னும் இல்லை, நீ சின்ன பிள்ளையா இருக்க, 25 வயசு ஆகுது உனக்கு, இப்ப நீ சொன்னாலும் அந்த பசும் இருக்காது, போய் கம்முன்னு போய் சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு கம்முன்னு 10 ரூபா. அப்ப மணி என்னன்னு பாத்தீங்கன்னா மணி 11 மணி காலையில, அதான் மதியம். அப்ப நான் வீட்டுக்கு போனேன். வீட்டுல போய் அம்மா கேட்டா சாப்பா கொடுத்தாங்க, சாப்பிட்டேன், நல்லா சாப்பிட்டு செஞ்சேன். தூங்கிட்டு ஒரு 3 மணிக்கு எழுந்து உட்காடுறேன். உட்கார்ந்த உடனே பாருன்னா வேற மாதிரி திங்கிங் ஓட்டணும், மைண்ட் வேற மாதிரி போட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு அப்படியே ஒரு நல்ல ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்கிற ஒரு பக்குவம் வந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் பக்குவமா அந்த முடிவு எடுத்தேன். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை நான் சால்வ் பண்ணேன், ரொம்ப அழகா சால்வ் பண்ணேன். எது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஞானிகள், அந்த ஞானிகள் தான் தெரியும் இந்த மாதிரி விஷயங்கள். அதே வந்து பாத்தீங்கன்னா நாம கொஞ்சம் தெளிவா குழப்பமா இருப்போம், தெளிவா இருந்து குழப்பமா இருப்போம். அந்த மாதிரி டைம்ல இந்த குருமார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஞானத்தை கற்றுக் கொடுப்பாங்க.
ஆனா நான் இருக்கிற நிலைமையில அந்த வயசு பக்குவத்துக்கு என்ன சொல்லிட்டேன், நீ இறங்கி சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டு எடுத்துட்டு நீ எடுத்து திங்க் பண்ணி பாரு, உனக்கு கரெக்டா இருக்காங்க. அது அந்த அந்த பக்குவத்துல இருந்தா அதை மாதிரி சொன்னார் சரிங்களா. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு அந்த உறுதி இல்லை. அப்ப அவனுக்கு உள்ள சொல்யூஷன் கொடுத்துதான் ஆகும் இல்லைங்களா. அதுக்கு ரொம்ப அழகா வந்து பகவான் கிட்ட இதனால ஏன் நாம அவன் அந்த மாதிரி வந்தானா பற்று இல்லாதான். நம்ம அடிக்கடி எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், பற்று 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 பற்று. பத்து நாள் ஒருவர் எது சரி எது தவறு என்பதை பகுத்து பார்க்கும் தன்மை எழுந்து வருது. அவன் சரணடைகிறான். அவன் பலவீனமாக உணர்றான். நம்ம வந்து பிரச்சனை இருக்கும் நல்லா தெரியுது அவருக்கு, அதனால பகவான் கிட்ட சரணடைகிறான். அப்ப உறவு முறை மாற்றம் ஏற்படும். உறவினர் நண்பராக இருந்தாங்க, இப்போ வந்து குரு சிஷ்யன்ற முறையில போறாங்க. இப்ப ஞானங்கள் வந்து பகவான் கொடுக்க போற பகிரப்பட போகிறது. அந்த ஞானம் மூலியமாக அவங்க என்ன பண்ண போறான் அப்படின்றது வந்து பார்ப்போம். கடினமான முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை பக்குவமான அதிகாரி ஆலோசனை தர வேண்டும். இப்ப பகவான் கிட்ட கரெக்டான இடத்துல வந்து சரணாகதி அடைஞ்சிருக்கான். பகவான் வந்து பாத்தீங்கன்னா உன்னத இல்லை அனைத்துமே பரம உருவிடம். அவர் பரம உரிமையாளர், பரம கட்டுப்பாட்டாளர், பரம அனுபவிப்பாளர். பரம அனுபவிப்பாளர் சொல்லும்போது பாத்தீங்கன்னா நாமளும் நினைச்சிருவோம் இந்த உடலோட இருக்கும்போது இந்த உடல் நம்மளோட உடல் அப்படின்னு நினைக்கிறோம். 11வது ஸ்லோகத்துல ரொம்ப அழகா வந்து அது பகவான் ஆரம்பிக்கிறார். அது ஒரு கதையை வச்சு பார்ப்போம். ஏன் அனுபவிப்பாளர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உடலே வந்து யாரோடது பார்த்தா நமக்கு கிடையாது. ஆக்சுவலா இது பகவானோட தான். இது பகவானுடைய வெளிப்புற சக்தி, அதாவது மகாமாயா சக்தி, தாழ் ஜட சக்தின்னு சொல்லுவாங்க. பகவானுடைய தாழ் ஜட இந்த உடல். அதே மாதிரி உள்ள இருக்கிற ஆத்மா உயிர், அந்த உயிரும் ஆத்மாவும் பார்த்தீங்கன்னா பகவானுடைய யோகமாயா உட்புற சக்தி. அது பகவானுடைய உட்புற சக்தி. இது பகவானுடைய வெளிப்புற சக்தி தான் இந்த உடல். இந்த ரெண்டுமே வந்து அனுபவிப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் தான். நாம நினைச்சுட்டு இருக்கோம் நாம தான் இதை அனுபவிக்கிறோம், கிடையாது. இது பகவான் தான் அனுபவிக்கிறார். இந்த ஒரு எல்லா அனுபவிப்பாளரும் பகவான் தான். பரம அனுபவிப்பாளர், பரம கட்டுப்பாட்டாளர். நம்ம எல்லாருமே கட்டுப்படுத்தக்கூடியவர் பகவான், விடுவிக்கக்கூடியவரும் அவர் தான். இந்த பந்தத்துல இருந்து இல்லைங்களா. பரம உரிமையாக எல்லா ஜீவராசிகளும் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் இந்த பிரகிருதி இந்த ஆன்மீகம் எல்லாத்துக்கும் உரிமையாளரான பகவான் தான். அவருடைய உயிரிடம் இந்த நம்ம நினைக்கிறோம் பரமாத்மா நமக்குள்ள இருக்கிறார்ன்றது வேதம் சொல்றது, நம்ம ஆச்சாரியர்கள் சொல்றாங்க பரமாத்மா உள்ள இருக்கிறார். நமக்குள்ள இருக்கிற நாம இல்ல, அவருக்குள்ளதான் நாம இருக்கோம். இதுதான் வந்து உண்மையான தத்துவம். அவருக்குள்ள நாம இருக்கிறோம், நமக்குள்ள அவர் இல்லை. அப்ப நமக்குன்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அப்ப என்னன்னா பகவானுக்கும் நமக்கும் வேற்றுமை வருது. அது ஆத்ம தத்துவம் மூலியமா சொல்லுவார். 11வது ஸ்லோகத்துல இருந்து சொல்ல ஆரம்பிப்பாரு. அதை பத்தி விரிவா பார்ப்போம். உள்ளது அனைத்திற்கும் பரம உரிமை குறைவுகள் சொல்லப்படும் இல்லைங்களா. பகவானுடைய 6 ஐஸ்வர்யங்கள் 6 குணங்கள் சொல்லப்படுது. அழகு, பலம், அறிவு, செல்வம், சுரவு, புகழ். பகவானுடைய 6 விதமான குணங்கள். என்னை ஏதேனும் நல்லவேலை நான் காண்கிறேன் என்றால் அது அவரது தன வைபவத்தின் ஒரு கிளி பருவனால் தான். இது 10வது அத்தியாயத்துல இறுதி யோகத்துல பகவான் சொல்றார், மன்மதும் நானே என்றார், அர்ஜுனனும் நானே என்றார், முருகப்பெருமான் கார்த்திகேயனும் நான் என்றார், சிவனும் நான் என்றார், பிரம்மாவும் நான் என்றார். இது விருதி யோகம். அப்போ அவருடைய வைபவம் என்னன்னு பாருங்க. இதெல்லாம் அவருடைய வைபவம் தான். அழகு, பலம், அறிவு, செல்வம், சுரவு, புகழ், இது எல்லாமே பகவானுடைய வைபவம் தான். அதுல ஒரு துணி நமக்கு வந்தா போதும் இல்லைங்களா. இது 8வது ஸ்லோகம். யாராவது ஸ்லோகம் படிக்கிறீங்களா, நானே படிச்சுட்டோமா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கேக்குதா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி, படிங்க படிங்க. நஹி பிரபஸ்யாமி மமானுபத்யாத் யச்சோகம் உச்சோஷணம் இந்திரியாணாம் அவாப்ய பூமாவ் அசபத்னம் ருத்தம் ராஜ்யம் சுராணாம் அபி சாதிபத்யம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 8ல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா,
புலன்கள் வருத்துகின்ற இந்த சோகத்தை போக்க எந்த வழியும் என்னால் காண முடியவில்லை. மேலும் அதாவது மேலும் உள்ள அதிபதியாக இருக்கும் தேவர்களைப் போல எல்லாவித எதிரிகளும் இல்லாத வளமான ராஜ்யத்தை உலகில் நீ பூ உலகில் அடைய பெற்றாலும் இந்த சோக நிலையான என்னால் அகற்ற முடியாது. திரும்பவும் பாருங்க, பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டான். இன்னும் பகவான் ஒன்றும் பேச ஆரம்பிக்கல. ஆனா அர்ஜுனன் வந்து திரும்பவும் அதே குழப்பத்துல தான் போயிடுறான். சரணாகதி அடைஞ்ச பிறகும் அதே குழப்பத்துல போயிடுறான். என்ன சொல்றாரு பாருங்க, புலன்களை வருத்துகின்ற இந்த சோகத்தை போக்க எந்த வழியும் என்னால் காண முடியவில்லை என்றார். இந்த புலன் அப்படிதான். இந்த புலன்கள் பாத்தீங்கன்னா இந்த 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 ஸ்லோகமே வந்து ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் கிளாஸ் எடுக்கலாம். அவ்வளவு விஷயங்கள் இதுல ஆரம்பிச்சிருக்கு. இந்த புலன்கள் வந்து சாதாரணமா நாம நினைக்கிற மாதிரி கிடையாது. நம்ம கண்ணால பாக்குறோம், காதால கேட்கிறோம், பேசுறோம், இதெல்லாம் பாத்தீங்கன்னா தாக்கத்தை உண்டு பண்ணும். இது ஞானேந்திரங்கள் கர்மேந்திரங்கள் மூலியமா செயல்படுறது எல்லாம் ரொம்ப தாக்கத்தை நம்மளை உற்பத்தி பண்ணும். ஒரு சாதாரணமா ஒரு கண்ணால பாக்குறோம், ஒரு விஷயத்தை பாக்குறோம், அதெல்லாம் பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அது நம்மளுடைய ஹார்ட் டிஸ்க்ல சேவ் ஆயிடுவாரு, கம்ப்யூட்டர் சேவ் ஆயிடும். அது என்னைக்காவது ஒரு நாளைக்கு பிரச்சனை வரும்போது அது வெளியே வரும். அது தேவைப்படும். எப்போ வரும்னா அதுக்கு தெரியும், அந்த நேரத்துல வரும். அப்ப நம்ம நினைப்போம், நாம ஏன் இந்த மாதிரி செஞ்சோம், நம்ம கேட்கணும் இந்த மாதிரி இது. ஏன்னா அது எப்பயோ பார்த்தது, ஆனா அது உள்ள சேவ் ஆகிட்டே இருக்கு. அதுதான் அந்த புலன்களோட செயல்பாடே அப்படிதான். பேசுற வார்த்தைகள் பாத்தீங்கன்னா அதுக்கு நிறைய சக்தி உண்டு. இந்த புலன்கள் அப்படிதான் நம்ம பேச இருக்கு. காதால கேட்கிற விஷயங்களும் அப்படிதான். ஒரு இனிமையான, அதாவது பகவானுடைய அரிநாமத்தை சொல்லும் போது காதால கேட்கறதுக்கு செஞ்சோம், சரி பகவான் தானே, அப்புறம் பேசிக்கலாம், அப்புறம் கேட்டுக்கலாம், இந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வேலையை பார்ப்போம். ஆனா அந்த பகவானுடைய நாமத்தை கேட்க மாட்டோம், இந்த கீதையை காது கொடுத்து கேட்க மாட்டோம். கிளாஸ் தானே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்லுவோம். ஏன்னா பகவான், அது பகவானாவே அந்த மாதிரிதான், ஆன்மீகனாவே அப்படிதான் போவாங்க. ஏன்னா இந்த உடல் சார்ந்த செயல் அது. அதே பண விஷயம், சொந்த பந்த விஷயம், பொருளாதார விஷயம், சமுதாய விஷயம் அப்படின்னும் போது அதுதான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அப்ப பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா தானே நம்ம அந்த அந்த நிலையிலிருந்து மாற முடியும் இல்லைங்களா? ஏன்னா இந்த உடல் அது மாதிரி. அதுதான் சொல்றது, புலன்கள் வருத்துகின்ற இந்த சோகத்தை போக்க எந்த வழியும் என்னால் காண முடியவில்லைன்றான். திங்க் பண்ண முடியலன்றான். அந்த மைண்டு, அதே மாதிரி அவனை பார்க்கிற பார்வை, அவன் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே தப்பு தப்பா தெரிஞ்சவன். மேலும் அதிபதியாக இருக்கும் தேவர்களைப் போல எவ்வித எதிரியும் இல்லாத வளமான ராஜ்யத்தை உலகில் இப்போ உலகில் அடைய பெற்றாலும் இந்த சோக நிலை ஆனால் அகற்ற முடியாது. அப்ப தேவலோகத்துல போனாலும் இந்த பிரச்சனை எனக்கு இருக்குன்ற மாதிரி நீங்க வந்து இந்த ஸ்லோகத்துல ஒரு இது போட்டுக்கிட்டாங்க. 1வது பதம் இப்ப சங்குன்னு சொல்றார். அவரு இங்க அர்ஜுனன் சொன்னது சங்கின் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण प्रभुजी। संजय उवाच एवमुक्त्वा कृषिकेशं गुडाकेशः परन्तपः न योत्स्य इति गोविन्दम् उक्त्वा तूष्णीं बभूवः। हरे कृष्ण प्रभुजी। சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கூறிய எதிரிகளை தடுக்க செல்பவனே அர்ஜுனன் கோவிந்தா நான் கூற மாட்டேன் என்று கூறி அமைதியாக இருக்கான். இது யார் சொல்றா? சஞ்சயன் சொல்றார். புரியுதா? அப்போ என்ன பண்ணா, நான் அதாவது நான் போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லிட்டு அமைதியா இருக்கான். இதே வந்து 46வது பதத்துல 1வது அத்தியாயத்துல அதே மாதிரிதான் காந்தி வச்சு பேர்ல போட்டு கவனம் உட்காந்துட்டான். அப்ப டபுள் மைண்ட்ல இருந்து உட்காந்துட்டான். இப்போ பகவான் வந்து இதே அத்தியாயத்துல அவனை திட்டினாரு, இது உனக்கு இதெல்லாம் தகுதி இல்லை, இந்த மாதிரிலாம் திங்க் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் 7ல கருணாகதி அடைஞ்சிட்டான். அந்த 3, 4, 5, 6 ஸ்லோகத்துலையும் ரொம்ப சோகமா அது திரும்ப திரும்ப அதே பேசிட்டுதான் 7 கருணாகதி அடைஞ்சான். 8ல பாத்தீங்கன்னா இப்போ 9ல சஞ்சயன் சொல்றத பாருங்க, திரும்ப அமைதியாயிட்டான், போரிட மாட்டேன்.
ஏன் அது மாதிரி போரிட மாட்டான்னு சொல்ற போது அது இலகுனிய அதாவது ரொம்ப இலகுன மனசு அவனுக்கு இருக்கு, அந்த இதயம் அந்த மாதிரி இருக்கும். ஆனா போர்ல வந்து நான் வந்து இந்த விட்டு கொடுக்க மாட்டேன் தன்மையும் இருக்கு அவனுக்கு. போரை வந்து விட்டு கொடுக்கலாம் தன்மையும் இருக்கு. குழப்பத்திறதுனால தெளிவில்லாம இருக்கிறான். வெற்றி அழித்து அவனுடைய இந்த சோக நிலையை அகற்ற முடியாது. விட்டு கொடுக்க மாட்டான், ஆனாலும் சண்டை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு அந்த குழப்பத்துல. அப்ப ரிஷிகேசான்ற ரிஷிகேச பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த 3 சாராம்சம் பாருங்க. இந்த ஸ்லோகம் மூலியமா நான் தெரிஞ்சுக்கலாம். வெற்றி ஆயுதத்திலேயோ அவனுடைய இந்த சோக நிலையை அகற்ற முடியாது. எதிரி வெல்பவனே அர்ஜுனன். அதாவது ரிஷிகேசராக ரிஷிகேசன் என்னது அவனே சொல்லிட்டான் இந்த ஸ்லோகம். என்ன சொல்றாங்க? கோவிந்தா அப்படின்னு. அதே மாதிரி எதிரி தவிர்த்து செய்பவனே அர்ஜுனன். யார் சொல்ற? சஞ்சய் சொல்றார். கோவிந்தான் பகவான் சொல்றார். கோவிந்தான்ற போது பாத்தீங்கன்னா 2 சாராம்சம் சொல்லலாம். அதாவது கோமாதாவை காப்பவன், கோமாதாவை பராமரிப்பவன், கோமாதாவை கோவிந்தா அப்படின்னு சொல்லப்படுது இல்லைங்களா? இன்னொன்னு பாத்தீங்கன்னா ரிஷிகேசான்னு சொல்றதுக்கும் கோவிந்தான்னு சொல்றதுக்கும் நெருங்கிய சம்பந்தம். ரிஷிகேசான்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா எல்லா ஜீவராசிக்கும் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் தான். எல்லா ஜீவராசிக்கும் பாத்தீங்கன்னா தேவர்களோட தான். தேவர்களுக்கும் சரி எல்லாருக்கும் அதிபதி பகவான் தான். அதே இடத்துல கோவிந்தான்னு சொல்லிட்டு அர்ஜுனன் போதும். அப்ப இந்த ஸ்லோகத்தினால் நமக்கு என்ன வாழ்க்கைக்கான பாடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணத்தால் பல பொருட்களை வாங்கலாம், ஆனால் பணம் கொண்டு சந்தோஷத்தை வாங்க முடியாது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அர்ஜுனோட மனநிலை இருக்கு. இங்க ஜெயிச்சாலும் சொந்த பந்தங்கள் இல்லை, உறவினர்கள் இல்லை, நண்பர்கள் இல்லை, தாத்தா பாட்டி இல்லை, அதே மாதிரி ஆச்சாரி இல்லை. இவங்க எல்லாமே இறந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் ராஜ்யம் வந்து என்ன பண்ண முடியும்? சந்தோஷம் போயிடுச்சு. இந்த நிலையில அர்ஜுனோட மனநிலை அப்படி இருக்கு சரிங்களா? அர்ஜுனன் போன்ற மாவீரனுக்கு பகவான் கிருஷ்ணர் துணை இல்லாமல் வாழ்வின் பிரச்சனை தீர்க்க முடியவில்லை என்று நாம் போன்றவர்களை பற்றி என்ன சொல்கிறது? நமக்கு இருக்கு, என்னன்னு சொல்லல, நமக்கு இருக்கு. நாம உள்ள இருக்கிற பகவானை நாம உணராம இருக்கிறோம். உணர்ந்துட்டோம்னு சொல்ல. அர்ஜுனனுக்கு என்ன பகவான் உபதேசம் பண்ணாரு? நமக்கு நிறைய கொடுப்பாரு. நமக்கு நிறைய விஷயம் கொடுத்திருக்காரு. வேதங்கள் மூலியமாகவும் நம்முடைய முன்னோர்கள் மூலியமாகவும் அதாவது குரு பரம்பரா மூலியமாகவும் நமக்கு கொடுத்திருக்காரு. 4 விதமான சம்பிரதாயத்தை உருவாக்கிருக்கார். 4 விதமான குருக்கள் இருக்கார். 4 விதமான குரு பரம்பரா இருக்கு. நம்ம எவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் கொடுத்திருக்காரு பகவான். நாம அதை உணர்வு 108 உபநேசங்கள் கொடுத்திருக்கிறார். 4 புராணங்கள் இருப்பார். 4 வேதங்களை கொடுத்திருக்கிறார். 18 புராணங்களை கொடுத்திருக்கிறார். இதுக்கு மேல நமக்கு என்ன வேணும்? ஆனா அர்ஜுனனுக்கு எல்லாத்தையும் சாராம்சமா ரொம்ப அழகா பகவான் இந்த கீதை மூலியமாக அவனுக்கு உபதேசம் போறார். ஞானப்படுத்திருப்பார். அப்ப உண்மையான ஞானம் முன்னெடுத்து பாருங்க. உண்மையான மகிழ்ச்சி என்ற ரகத்தையும் ஸ்ரீமது பகவத்கீதை, ஸ்ரீமது பாகவதம். ஸ்ரீமது பாகவதம் பகவானை பற்றி, கீதை இந்த வேத விஞ்ஞானத்தை நமக்கு இருக்கும். சனாத தர்மத்தை நமக்கு எப்படி நாம நடைமுறைப்படுத்தணும், எப்படி நாம செயல்படணும், எப்படி பக்குவமா நடந்துக்கணும் அப்படின்னு கீதை நம்ம கொடுக்குது சரிங்களா? வாழ்க்கையோட முக்கியமான பக்குவத்தை நம்ம கொடுக்குது ஸ்ரீமத் பாகவதம். பகவான அந்த கீதைய ஸ்ரீமத் பாகவதம் படிக்கதான் அந்த கீதையோட சாராம்சம் இன்னும் நம்ம தெரியக்கூடிய சரிங்களா? 10வது பதம் இனி முக்கியமான பாட்டுல ஆரம்பிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மதாஜி. 10வது. हरे कृष्णा प्रभुजी। तम उवाच कृषिकेशः प्रहसन्निव भारत सेनयोरुभयोर्मध्ये विसीदन्तम् इदं वचः। हरे कृष्णा प्रभुजी। ஹரே கிருஷ்ணா மதாஜி. பரதகுலத்தின் சமயத்தில் இருதரப்பு சேனைகளுக்கு மத்தியில் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனுடன் பகவான் கிருஷ்ணர் சிரிப்போடு வருமாறு கூறினார். இப்ப 11வது கணத்துல இருந்தா பகவான் வந்து ரொம்ப அற்புதமா பேச ஆரம்பிக்கப்படுறார். இந்த 11ல இருந்து 30வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா காஞ்சி தத்துவத்தின் மூலியமாக இந்த ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகா நம்ம ரொம்ப விரிவான இந்த இடம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இடம். வெற்றியோட சாராம்சம். ஏன்னா பகவத்கீதையில முதல்ல வந்து பகவான் கொடுக்கறதே என்னன்னு பாத்தீங்கன்னா காஞ்சி தத்துவம் மூலியமாக இந்த ஆத்ம தத்துவத்தை நம்ம உணர வைக்கிறார். வெறுமனா ஆத்ம தத்துவத்தை புரிஞ்சா மட்டும் பத்தாது.
உள்ள இருக்கிற ஆத்மாப்பா இது உடலுப்பா அப்படின்னு சொல்லிட்டா புரியாது. அதே தத்துவங்கள் மூலியமா புரியாது சாமி கற்றுக்கு. இதான் கபில முனி ரொம்ப அழகா தன் தாய்க்கு ரொம்ப அழகா உபதேசம் பண்றார். அதுல இந்த இடத்துல 11வது பாட்டு வந்து நமக்கு ரொம்ப விரிவா அதுல கொடுக்க போறாரு. இப்ப அர்ஜுனன் என்ன பண்ணிட்டான், பலகுல கண்டலும் அச்சமயத்தில் இருதரப்பு ஜனங்களுக்கு மத்தியில் பாதிக்கப்பட்டிருந்த அர்ஜுனிடம் பகவான் கிருஷ்ணர் இப்போது வருமாறு கூறினார். இப்போ உறவு முறை மாற்றம் ஏற்பட போகிறது. பகவான் அர்ஜுனன் கையை பிடிக்க ஆரம்பிச்சார். நமக்கும் அப்படிதான் இல்லைங்களா, கையை பிடிச்சு வரிசைக்கு போறார், வாரார், எல்லா விஷயமான ஞானத்தையும் கொடுக்குறேன் அப்படின்னு. பகவான் கிருஷ்ண உபதேசம் அர்ஜுனுக்கு மட்டுமில்ல அனைவருக்கும் ஒரு உரியதாகும், நமக்கும் தான். ஏன்னா வந்து நம்மளுடைய ஆதி சங்கராச்சாரியார் என்ன சொல்றாரு பாரு. ஆதி சங்கராச்சாரியர் இந்த கீதைய ஒரு அகராதின்ற இது இல்லாம அர்ஜுனனுக்கு சொல்லல, ஆக்சுவலா சொல்லப்படல, இது நமக்காக சொல்லப்பட்டதுன்னு ஆதி சங்கராச்சாரியர் சொல்றாரு. ராமானுஜர் ரொம்ப அற்புதமா அது விளக்கம் மத்துவாச்சாரியர். அப்ப பகவத்கீதை ஞானம் என்ன நிச்சயமானது, எப்பொழுதுமே தவறானது, அது நிச்சயமானது. கீதையோட ஞானம் விஞ்ஞானம், அது அதாவது வேத விஞ்ஞானம் சொல்லப்படும். வேதாந்தம் வேதாந்தம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மீக தத்துவங்களை புரிஞ்ச பிறகு அதை நம்ம செயல்படும் போதுதான் அந்த வேதாந்தம் நமக்கு புரியும். நமக்கு வேதமே புரியல, படிக்கல, கொள்ளல, செய்யல, அப்ப எங்க வேதாந்தம் புரிய முடியும்? வேதாந்தத்துக்கும் வேதத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா நம்ம செயல்முறை தான் அந்த தத்துவங்கள் புரியும். அது படிக்கிறதோ கேட்கறதோ இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, பிரச்சனை இல்லை. ஆனா அதை வந்து முறைப்படுத்தி நம்ம செயல்படுத்த ஆரம்பிக்கும். முறைப்படுத்த நம்ம தேவையில்லை, நம்ம முறையை நம்ம பயன்படுத்தணும். அது கீதையை முறைப்படுத்தணும் அவசியமே இல்லை. பகவான் ரொம்ப அழகா வியாச பகவான் மூலியமாக நமக்கு கொடுத்துருக்காரு, ரொம்ப அற்புதமா கொடுத்துருக்காரு. நாங்கள் பெருமான் இப்ப 11ல இருந்து பகவான் பேச போறார். தரிசனமா நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 11வது. हरे कृष्ण प्रभुजी. श्री भगवानुवाच असोष्यानन्वसो सस्त्वं प्रज्ञावादां च पाससे कदाचो न कदासों च नानुशोसन्ति पण्डिताः. हरे कृष्ण प्रभुजी. அதாவது இங்க என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து புருஷோத்தரமான முழுமுழு கடல் கூறினார். அறிவாளியை போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டியதற்காக நீ கவலைப்படுத்துவதாய் அறிஞர்கள் வாழ்வதற்காகவோ மாண்பதற்காகவோ வருந்துவதில்லை. அதாவது கவலைப்பட வேண்டியதே தேவையில்லை, ஆனா அதுக்கு கவலைப்பட்டு அதுக்கு அந்த அந்த அது அர்த்தம் பாருங்களேன், ரொம்ப அழகா சொல்றாரு பகவான். இல்ல கவலைப்பட வேண்டியதற்காக நீ கவலைப்படுகிறாய், இந்த கவலைப்பட தேவையில்லை, அதை பத்தி நினைக்கவே வேண்டாம் நீ, ஆனா அதை பத்தி நினைக்கிறான்ற. அதே அறிஞர்கள் பாருங்க, இந்த வாழ்வதற்காகவோ வாழ்வதற்காக வருந்துவதே இல்லை. அவங்க இலக்கத்தை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, வாழ்வதற்காகவும் கவலைப்பட மாட்டாங்க. இது ஒரு சின்ன விளக்கம் பார்க்கலாம். ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்றதோட நிறைய விஷயங்கள் இருக்கு இந்த ஸ்லோகம் மூலியமா. பகவான் ஏன் அவனை வந்து நறுக்குன்னு தலையில கொட்டுறாருன்னு பாத்தீங்கன்னா, இது நறுக்க கொட்டுறதுதான். அறிவாளி போல பேசும் அதே சமயத்தில் கவலை, அதாவது அறிவாளி ஏற்கனவே ஒண்ணு சொன்னாரு, உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டார். இந்த மாதிரி கவலைப்படுறது உனக்கு தகுதியே இல்லை அப்படின்னாரு. ஆனா இந்த இடத்துல நடு மண்டையில ஒரு நஞ்சுன்னு கொட்டி சொல்றாரு, அறிவாளி போல பேசும் அதே சமயத்தில் இது இந்த மாதிரி திங்க் பண்ணாதே அப்படின்ற. இது ஒரு குரு மூலியமா ஒரு அறை வித்தா மாதிரி, நம்மள ஒரு அறை வித்தா மாதிரி தான் நமக்கு, இல்லைங்களா? இப்ப நம்ம தாய் தந்தரே நம்ம யாராவது நம்ம திட்டினா நம்ம என்ன பண்றோம், போச்சு நம்ம அப்பா இது மாதிரி திட்டுட்டாங்களே, அம்மா இது மாதிரி திட்டுட்டாங்களே. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு நம்மளுடைய ஆபீசர் இருப்பார், நம்மளோட ஸ்டாஃபா வேலை பார்த்துட்டு இருக்கோம், நம்மளுடைய சீனியர் இருப்பார். அவரு வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவர் தொழில் ரீதியா. அவர் நம்ம ஒரு அட்வைஸ் பண்றாரு, இது தப்புன்னு திட்டினாருன்னா நம்ம என்ன பண்றோம், இது வச்சு நம்ம திட்டலாம். நாமளும் அவரு ஒரே டிகிரி தானே, அவரும் டிகிரி படிச்சுதான் நானும் டிகிரி படிச்சேன். என்ன கொஞ்ச நாள் முன்னாடி செஞ்சா நான் இப்ப பின்னாடி சொல்றேன், அவர் படிச்சா நானும் படிச்சேன்னு அர்த்தம். அது ஒரு முட்டாள்தனமான செய்தி. அவரு
படிச்ச பிறகு 25 வருஷம் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துதான் அவர் நமக்கு அது கொடுக்குறாரு. தொழில் ரீதியா அவர் வந்து அனுபவசாலி அவர் அனுபவசாலி. அவர் தன்னுணர்வு அடைஞ்சவர். அவர் அந்த ஞானம் வந்து நமக்கு கிடைக்காது. நமக்கு டக்குன்னு அந்த ஞானம் கிடைக்காது. அந்த மாதிரி பெரிய ஆளுங்க சொல்லும் போது நமக்கு அது புரிய வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி தன்மை இங்க வந்து பாத்தீங்கன்னா அறிவாளியை போல ஏன் பேசுற அப்படின்ட்டு பகவான் அவன் திட்டுறாரு. இப்ப நம்ம வீட்டுல அப்பா அம்மா நம்ம திட்டினா நம்ம என்ன பண்ணுவோம்? அதிகாரி திட்டினா என்ன பண்ணுவோம்? கோவப்படுவோம். சரிங்களா? ஆனா உண்மையே ஒரு அறிஞர்களோ ஒரு கர்ம யோகியோ ஒரு ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தவனோ அவன் கவலைப்படணும். இதையும் சொல்ல வரணும். பாத்தீங்கன்னா நம்மளுடைய பகவான் சைத்தன்யர் வந்து பாத்தீங்கன்னா காசியில வந்து அங்க உள்ள குருமார்கள்லாம் அவர் அழைத்தாங்க, இங்க வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவர் என்ன பண்றாரு? பகவான் சைத்தன்யர் என்ன பண்றாரு? காசிக்கு போறாரு. காசிக்கு போன உடனே அந்த இடத்துல எல்லாம் உட்கார்ந்து இருக்கவங்கலாம் வந்து பெரிய பெரிய, அதாவது எல்லா 4 சம்பிரதாயத்தில் உள்ள ஆச்சாரிகள் எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க. இவர் போறாரு. போன உடனே எல்லாருமே எல்லாம் வணக்கம் சொல்றாங்க. ஏன் வணக்கம் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவர் மேல ஒரு பேச்சு. அங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு பகவான் நாராயணனே வந்தா மாதிரி எல்லாம் பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பேரு நல்லா வளர்ந்த நல்ல ஹைட்டா இருப்பாரு, இல்ல கோல்டு கலர்ல இருப்பாரு, ரொம்ப அழகா இருப்பாரு. அப்போ அவர் என்ன பண்றாரு? வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. சரி எல்லாருக்கும் வணக்கம் கேட்டுட்டு அவர் என்ன பண்றாரு? போய் கால் கழுவ போறாரு, காலை அலம்ப போறாரு. காலை அலம்பிட்டு அது பக்கத்துலயே உட்காந்துக்கிட்டார். அப்படியே உட்காந்துக்கிட்டார் அங்கேயே. ஆனா எல்லாருமே வந்து அவர் காலை அலம்ப போனவொடனே எல்லாமே உட்காந்துக்கிட்டாங்க, கீழே உட்காந்தாங்க. அவர் என்ன பண்ண? காலை அலம்பிட்டு ஒண்ணு அதே இடத்துல உட்காந்துக்கிட்டாரு. அப்போ அந்த இடத்துல ஒரு ஆச்சாரி, சிவானந்த ஆச்சாரி கிட்ட வந்துட்டு, ஏன் இங்க வந்து உட்காந்துக்கிட்டீங்க? இங்க அசுத்தமா இருக்கு, இந்த இடத்துல போய் உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. நீங்க எழுந்துருங்க, வாங்க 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 உள்ள, அங்க வந்து உட்காருங்க, வாங்க வாங்க. அப்போ உடனே அவர் என்ன சொல்றாரு? நீங்க என்னுடைய குரு என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா அடக்கம் இருக்கணும் அப்படின்றாரு. அடக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி சொன்ன உடனே அங்க ஒரு 2 பேருக்குமே ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. யாருக்கு? பகவான் சைத்தன்யருக்கும் அந்த குருக்கும் பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த குரு என்ன சொல்றாருன்னா, இல்ல சைத்தன்யரே, நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்தர்கள், சாதாரண பக்தர்கள், அந்த பக்தர்கள் எப்படி இருப்பாங்களோ அதை விட அவங்க கூட ஈக்குவலா இருந்து நான் இருக்கனால்தான் உங்களுக்கு இந்த தன்மை இருக்கு அப்படின்றாரு. 2வது, நீங்க எனி டைம் வந்து கீர்த்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க, அதே மாதிரி ஹரிநாமத்தை சொல்லிட்டு நடனம் ஆடிக்கிட்டே இருக்கிறீங்க, அதுலயே பரவசமாயிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே சைத்தன்யர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இல்ல என்னுடைய குரு என்ன சொன்னாரு பாத்தீங்கன்னா, அதே முட்டாள், யாரு? சைத்தன்யர் வந்து சொல்றாரு. சைத்தன்யர் வந்து அவரு குரு. முட்டாள், உனக்கு வந்து பாத்தீங்கன்னா வேதம்லாம் வேணாம், உனக்கு வேத ஞானம் இல்லை, உனக்கு வேத ஞானம் இல்லை, நீ வேதம்லாம் படிக்க தேவையில்லை, மகாமந்திரம் சொல்லு, நாம சங்கீர்த்தனம் பண்ணு, இதுதான் உனக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட குரு சொன்னார். அதனால நீங்க எல்லாமே வேதம் படிச்சிருக்கிறீங்க, உபநேசங்கள் படிச்சிருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு எனக்கு தகுதி இல்லை, என்னோட குரு சொன்னதுனால நான் இங்கே உட்காந்துக்கிறேன். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் பாருங்க, அவருடைய குரு வந்து முட்டாள் சொன்னாராம். யாரு? பகவான் சைத்தன்யர். நீ முட்டாள், உனக்கு வேத ஞானம் கிடையாது, ஆனா நாம சங்கீர்த்தனம் பண்ணு அப்படின்னு என்னோட குரு சொன்னதுனால, நான் அவருடைய குரு சொன்னதுனால அதை படிச்சு நாங்க எல்லாத்தையும் இப்படிதான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். அந்த நன்னடத்தின் நாட்டை வரும் பாத்தீங்கன்னா, முற்றும் தெரிந்த ஞானிகள் மட்டும்தான், அந்த கர்மயோகிகள் தான் அந்த மாதிரி எடுத்துப்பாங்க. ஒரு குரு கையால சொத்து வாங்குறது ரொம்ப பிரார்த்தம். அது ஒரு குரு கையால திட்டு வாங்குறது பிரார்த்தம். அதே ஒரு குரு கிட்ட ஒரு சிஷியன் வந்து பாத்தீங்கன்னா, ஒரு குரு வந்து ஒரு சிஷியனை வந்து புகழறாருன்னு நினைச்சீங்களேன், சிஷியா நல்லா நல்லா இருக்கடா, சூப்பரா பேசுறதா, சூப்பரா வேதம் படிக்கிறதா, சூப்பரா செயல்படுறதா அப்படின்னு சொன்னாருன்னு நினைச்சீங்களேன், ஆட்டோமேட்டிக்கா
அந்த சிஷியன் வீழ்ச்சி அடைவான். இது நான் சொல்லல, வேதம் சொல்லுது. அதுக்கும் ஒரு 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 விஷயம் பாருங்க. என்ன பாத்தீங்கன்னா, பகவான் சைத்தன்யர் பூரியில இருக்கிறார். பூரியில ஜெகநாத் பூரியில அங்க இருக்கிறார். அவருடைய சிஷியன் வந்து ஜெகநாதன் ஒருத்தர் இருக்கிறார், ஜெகநாதன். அப்போ 2 சகோதரர்கள் இருக்காங்க, நம்மளுடைய ஆச்சாரிகள் ஹரிதாஸ் தாகூர், சனாதன கௌதம். 2 பேருமே வந்து அவங்க இஸ்லாமியர். அவங்க நம்ம சனாதன தர்மத்தை கருதி பகவான் சைத்தன்யரோட தங்கம் வச்சதுனால அவங்க நம்முடைய கௌடிய சம்பிரதாயத்துல ஒரு ஆச்சாரியா இருப்பாங்க, ஹரிதாஸ் தாகூர், சனாதன கௌதம். இவங்க 2 பேருமே பகவானை தரிசிக்க வராங்க. யாரு? சைத்தன்யர் பூரி ஜெகநாத் கோவில்ல இருக்கிறாரு. அப்போ வரும்போது ஜெகநாதர் என்ன பண்றாருன்னா, சைத்தன்யரோட சிஷியன், அவரும் ஒரு சிஷியர், என்னப்பா என்ன வந்திருக்கீங்க, பகவானை தரிசிக்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொன்ன உடனே, ஆமா வந்திருக்கிறோம் அப்படின்னு. நீங்க நீங்க எங்க அவர் பகவான போய் முதல்ல போய் தரிசிங்க, சைத்தன்யர் அங்கதான் இருக்கிறாரு, முதல்ல அவரை போய் தரிசிங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லியிருக்காரு, ஜெகநாதர் சொல்லியிருக்காரு. ஜெகநாத் சொன்ன உடனே சனாதனரும் இவரும் வந்து ஹரிதாஸ் தாகூரும் பகவானுடைய இருப்பிடத்துக்கு போறாங்க. பகவான் சைத்தன்யரோட இருப்பிடத்துக்கு போறாங்க. அங்க போன உடனே அவர் உடனே பகவான் கேட்கிறார், என்ன ஹரிதாஸ், என்ன சனாதன், என்ன பார்க்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல, நாங்க பூரிக்கு வந்தோம், ஜெகநாதரை தரிசிக்க வந்தோம். அப்புறம் அவரு ஜெகநாதர் என்ன சொன்னாருன்னா, போய் ஆச்சாரிய போய் பாருங்க அப்படின்னு சொல்லி நான் கொடுத்தாரு. அப்போ உடனே இவரு நம்முடைய சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்றாருன்னா, அவன் முட்டாளாத, அறிவில்லாத, அவன் சொல்றதான் கேட்குறீங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே நீங்க வந்து ஹரிதாஸ் தாகூர் எப்படிப்பட்டவர், அவரு யாரு? பகவான் சைத்தன்யர் சொல்றாரு, எப்படிப்பட்டவர் அவரு, ஒரு நாளைக்கு 3 லட்சம் மதிநாமத்தை சொல்றவராச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹரிதாஸ் தாகூர் புகழறாரு, சனாதனரையும் புகழறாரு. ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு சக்கரவர்த்தியா இருக்கிற கீழே நீங்க ஒரு பெரிய மந்திரியா இருந்தவங்க, ஒரு நவாபு மந்திரியா இருந்தவங்க, அப்படிப்பட்டவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து சொல்றாரு. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தனை புகழும் போது அப்போ உடனே இவங்க என்ன பண்றாங்க, 2 பேருமே அழறாங்க. சனாதனும் சரி, ஹரிதாஸ் தாகூரும் அழறாங்க. உடனே அவர் என்ன சொல்றாரு, உடனே பகவான் சைத்தன்யர், அழறீங்க அப்படின்னு. பகவான் ஜெகநாதரை வந்து திட்டினீங்க, அவனை முட்டா சொன்னீங்க, எங்களை புகழ்ந்துட்டீங்களே அப்படின்னு, அதனாலதான் எங்களுக்கு கண்ணீர் வந்துச்சு. உங்களுடைய மகிமை தான் நான் சொன்னேன், ஆனா நீங்க சாதாரண ஆள் கிடையாது, நீங்க என்னுடைய அம்சங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சைத்தன்யர் ரொம்ப அழகா சொல்றாரு. அதே வந்து ஜெகநாதர் வந்து கேக்குறாரு, பகவான் என்ன திட்டினாரா, எனக்கு பிராசம் வருது அப்படின்னு. ஏன்னா திட்டதான் நிறைய ஞானங்கள் வரும்ன்றார் வேதம். இப்ப இந்த இடத்துல அர்ஜுனனை வந்து பகவான் திட்டிருக்கிறார், திட்டுறார், அறிவாளி போல பேசுறீங்க அப்படின்றார், முட்டாள்தனமான செயல்படு என்றார். அதே 2வது ஸ்லோகத்திலையும் திட்டினார் அவர். இதே அத்தியாயத்தில் 2வது ஸ்லோகத்திலும் திட்டினார், இந்த இடத்திலும் திட்டுறார் பகவான். அப்போ நம்ம முன்னோர்கள், நம்ம பெரியவங்க நம்ம யாராவது திட்டினாங்கன்னா எதிர்வினை ஆற்றக்கூடாது. எதிர்வினை ஆற்றோம்னா அப்ப நமக்கு அந்த ஞானம் இல்லை. அதே மாதிரி யாரையுமே புகழக்கூடாது. புகழ்ந்தா என்ன ஆகுறீங்களா, நல்லா கிளாஸ் எடுக்கிறீங்க, நல்லா படிக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் பேசுறீங்க அப்படின்னு புகழ்ந்தாவே இந்த உடல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த பௌத்திகமான உடல் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும் தெரியுங்களா, நம்ம ரசோகுண்டத்தை கொண்டு போயிடும், கம்ப்ளீட்டா ரசோகுண்டத்தை கொண்டு போயிடும். அவர் புகழ்ந்துட்டு அவர் போயிடுவார். ஒரு மாதாஜி என்ன புகழ்ந்துட்டாங்க, நல்லா கிளாஸ் எடுக்கிறீங்க போட்டுட்டாங்க, ஆனா எனக்குள்ள இந்த புலன்கள் பார்த்தீங்களா, அது என்ன ஆகும்னா ரசோகுண்டத்தை கொண்டு போகும். ஆஹா, என்ன புகழ்ந்துட்டாங்க அப்படின்னு. அப்போ இந்த டாபிக்கை விட்டு அந்த டாபிக் போயிடுவோம். நாம என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும் அந்த புலன் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஈஸியா போயிடும். அதை உள்வாங்க கூடாது, மேக்சிமம் யாரையும் புகழக்கூடாது.
சரிங்களா? இந்த இடத்துல வந்து இப்ப 2 பேருக்குமே ஞானங்கள், அதாவது அர்ஜுன் பகவான் வந்து ரொம்ப ஞானத்தை கொடுக்க ஆரம்பிச்சார். இப்ப தண்டித்தல், அர்ஜுனனை திட்டுறார். தண்டித்தல் தான் இப்ப நம்ம கதையா பார்த்தோம் இல்லைங்களா? தவறான கண்ணோட்டத்தை காணுதல், அதே மாதிரி புத்திசாலிகள் ஆகும். அர்ஜுனன் உண்மையான ஒரு புத்திசாலி தான், ஒரு அறிவாளி தான் அவர். ஆனா அவன் செயல்பாடு எப்படி இருக்கு பாருங்க, முட்டாள்தனமான செயல்பாடு. அப்போ அந்த இடத்துல கண்டிக்கணும். தான் இப்ப சனாதன வந்து சனாதனல்ல ஜெகநாதரை வந்து பகவான் கிருஷ்ணர் கிருஷ்ணன் அவர் என்ன பண்றாரு, ஏத்துக்கிறாரு. அதே மாதிரி பகவான் சைத்தன்யர் அவருடைய குரு, ஈஸ்வர குரு, மாதேந்திர குரு, அவர் 2 பேரும் கிட்டனால்தான் அவரு அந்த பக்குவத்தை இருந்தார். சரிங்களா? அப்ப நமக்கு நம்முடைய ஆசிரியர், நம்முடைய குரு, நம்முடைய அப்பா அம்மா, நம்முடைய மேல் அதிகாரிகள் நம்மளை கண்டிக்கும் போது அதே தெரிஞ்சு உள்வாங்கிக்கும். உள்வாங்கினாதான் நமக்கு ஞானம் பகரும். அவன் என்ன எனக்கு திட்டான் பாரு, அவன் பெரிய ஆளா தான் இருந்து போட்டான், என்ன திட்டினா அவன் அப்படின்னாவே அவர் என்ன சொன்னாலும் அந்த ஞானம் நமக்கு கிடைக்காது இல்லைங்களா? அப்போ ஒருவருக்கு ஆன்மீக கண்ணோட்டம் இல்லாதவர் எல்லாருமே தற்காலிகமானவர், சுயமயம் கொண்டதாகத்தான் இருக்கும். தான் என்று அகந்தை ஒன்று, நான் தான் அப்படின்ற ஒரு அகந்தை வரும் இல்லைங்களா? அந்த அகந்தை இருக்கவே கூடாது. அந்த அகந்தை இல்லாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா இந்த கீதை தான். கீதை நம்ம கொடுக்கிற வேதத்தை நாம உள்வாங்கி நம்ம செயல்படும் போது அந்த தான் என்ற அகந்தை நமக்கு இருக்கிறது. இந்த வாழ்க்கைக்கான பாடமா இருக்குன்னா ஞானிகள் யார் மற்றும் முட்டாள்கள் யார் என்று அவர்கள் ஆன்மீக அறிவின் அடிப்படையில் வேறுபடுத்தி அறிய வேண்டும் என்பது பௌதிக பட்டம் மூலமாக அல்ல. இந்த உடலாலையும் இந்த மனதாலையும் புத்தியாலையும் நாம செயல்படும் போது கண்டிப்பாக நாமோ அந்த நிலையை அறிய முடியாது. ஆன்மீக தன்மையில மட்டும்தான் ஒருத்தரை வந்து நம்ம அறிய முடியும். இவன் அறிவாளியா பேசுறான், இவன் இப்படி பேசுறான் அப்படி பேசுறான்னு சொல்லிட்டு இந்த பௌதிக உடலை வச்சு நம்ம கணிக்கவே முடியாது. ஆன்மீக தன்மையோட இருக்கும் போது நம்ம கணிச்சோன்னு வச்சுங்களா, ரொம்ப அழகா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இதோட ஸ்லோகம் முடிச்சுக்கலாம். நாளைக்கு 12வது ஸ்லோகம் நாளை படிப்போம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரி ஹரி, ஹரி ராம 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 ஹரி ஹரி. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.